உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட் எஸ்பிரேசோ மிஷின் தான் பார்க்க போறோம். எஸ்பிரேசோ மிஷின் கண்டிப்பா இது வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு மிஷின் அப்படின்னு சொல்லலாம். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து ஷூரா எஸ்பிரேசோ அண்ட் கேப்சினோ வந்து ரொம்ப பர்ஃபெக்டா வந்து மேக் பண்ண முடியுங்க. ஃபாரின் ஸ்டைல்ல காஃபி ஹவுஸ் ஸ்டைல் எஸ்பிரேசோ அண்ட் திக்காவும் ரொம்பவே ரிச்சாகவும் உங்களுக்கு கிடைக்கும். அப் டு 2 சர்வ்ஸ் வரைக்கும் நம்ம எஸ்பிரேசோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினை யூஸ் பண்ணி அட் அ டைம் எடுக்க முடியும். கம்ப்ளீட்டடா இந்த எஸ்பிரேசோ வந்து ஒரு சர்டன் லெவல் ஆஃப் ப்ரெஷர்ல தான் இதை வந்து மேக் பண்ணுவாங்க. அதுக்கான பார் ப்ரெஷர் வந்து நம்ம செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான திக் அண்ட் குட் குவாலிட்டி ஆஃப் கன்சிஸ்டன்ட்ல எஸ்பிரேசோ வந்து கிடைக்கும். ஸோ அதுதான் இதுல மெயினா சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ஆகிறது. ரொம்பவே ஒரு சிம்பிளான ப்ராசஸ்ல வந்து இந்த எஸ்பிரேசோ மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் அவங்க சைடில் வந்து ஒரு ஃபில்லர் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதில் வாட்டர் வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் பக்கத்திலே வந்து உங்களுக்கு காஃபி பவுடர் வந்து ஃபில் பண்ண சொல்லுவாங்க. அதையும் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு கீழே பார் ப்ரெஷர் வந்து நம்ம செட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காவே ஹாட் வாட்டர்ல நல்லா ஸ்டீமா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எஸ்பிரேசோ வந்து ரெடி ஆயிடுங்க. சூப்பரா 2 சர்வ்ஸ் நம்மளால எடுக்க முடியும். இதுலயே வந்து நிறைய விதமான விஷயங்களை நம்ம பண்ண முடியும். எஸ்பிரேசோ பண்ண முடியும், கேப்புச்சினோ பண்ண முடியும், லேட், மோச்சா, அமெரிக்கானோ, மேக்ஸ்டோ, ஃபாப்சினோ அண்ட் ஆஃபகோட்டா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பண்ண முடியும். பட் ஆனால் அதெல்லாம் எப்படி பண்றதுன்றதை நீங்க நெட்ல பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு இதெல்லாம் வந்து ஒரு எஸ்பிரேசோ மிஷின் நம்ம கிட்ட இருந்ததுன்னா இத்தனை வெரைட்டியான விஷயங்களை நம்மளால பண்ண முடியும். இந்த மாதிரி எஸ்பிரேசோ மிஷினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1 இயர்ல இருந்து 2 to 3 இயர்ஸ் வரைக்கும் வந்து பிராண்டை பொறுத்து வாரண்டி வந்து ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ நீங்க அதுக்கேற்ற மாதிரி ஒரு மிஷினரி வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்ட் எஸ்பிரேசோ மிஷின் மாடலா என்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 6th பிளேஸ்ல AGARO எஸ்பிரேசோ மிஷின் பத்தி பார்க்க போறோம். 15 bar high pressure with 1100 watts வரைக்கும் வருது. Can make cappuccino and steam espresso, adjustable milk frothing and thermostats பண்ணிக்கலாம். Double temperature control system ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் rupees 8,900 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 397 verified reviews இருக்கு. 5th பிளேஸ்ல Havells Espresso machine பத்தி பார்க்க போறோம். காஃபி மேக்கர் எஸ்பிரேசோ cappuccino machine மாடலா வருது. comes with 15 bar pressure pump, thermometer display and frothing function, de-erasable drip கொடுத்திருக்காங்க. twin breathing ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் rupees 9,990 rupeesக்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1 verified reviews இருக்கு. 4th பிளேஸ்ல Espresso espresso machine பத்தி பார்க்க போறோம். manual espresso machine 20 bar pressure ஓட வருது. FDA approved and travel camping kitchen க்கு யூஸ் பண்ணிக்கலாம். Machine's pumping action is vertical, comes with Italian extraction standard ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் rupees 10,943 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1,550 verified reviews இருக்கு. Third placeல Cappuccino espresso machine பத்தி பார்க்க போறோம். 4 cup espresso and cappuccino machine 800 watt with coffee steam electors ஓட வருது. adjustable coffee strength and decibel filter ஓட தராங்க. removable drip tray and 1 year கான limited warranty இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் rupees 14,728 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1,396 verified reviews இருக்கு. Second placeல Nespresso espresso machine பத்தி பார்க்க போறோம். Nespresso Essenza mini machine offers 2 program, high pressure pump and fast heat up ஓட வருது. adult serving temperature is under 30 seconds. 19 bar high pressure pump allows barista style restaurant ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் rupees 18,000 rupeesக்கு செல் பண்றாங்க. 9.2 ஸ்கோர் ரேட்டிங் கொடுத்திருக்காங்க. based on 1,174 verified reviews இருக்கு. First placeல DELONGHI Espresso machine பத்தி பார்க்க போறோம். Espresso, cappuccino and dispense hot water machine வருது. System that mixes air, milk and steam, produces a creamy and fruity cappuccino. On off button with automatic stand ஓட தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் rupees 22,425 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 26,457 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த எஸ்பிரேசோ மிஷின் எல்லாத்தையும் Amazon அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் கீழ லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப். Bye bye, see you, have a nice day.